செண்பகத் தமிழரங்கின் மற்றுமொரு நிகழ்வில் கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் இணைய வழியே சந்திப்பதில் ஈடு இணையற்ற மகிழ்ச்சி. என்னுடைய ஆகச்சிறந்த நண்பர், பண்பாளர், பெற்றோரை தெய்வமாக வணங்கும் உயர்ந்த அறநெறியை பின்பற்றி வாழும் மாண்பமை செண்பகத் தமிழரங்கின் இயக்குனர் திரு ராசவேலு செண்பகமம்மாள் அவர்களின் தவப்புதல்வர் திரு ராச இளங்கோவன் ஐயா அவர்கள் வீட்டு திருமணம் எதிர்வரும் ஞாயிறன்று நடக்க இருப்பதை முன்னிட்டு ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டால் என்ன என்று தோன்றியது. இதில் இன்னும் ஒரு சிறப்பு, ஐயா அவர்களின் புதல்வர் திரு மோதிலால் ராஜா என்னுடைய தலை சிறந்த மாணவர்களில் ஒருவர். அவரின் திருமணத்திற்கு ஏதாவது புதிதாக செய்தால் என்ன என்று நினைத்ததால் இப்படி ஒரு நிகழ்வை நான் திட்டமிட்டேன். திருமணம் பற்றிய ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருந்தாலும் சில பாடல்களை இந்நிகழ்வில் அசை போடலாம் என்று இங்கு அமர்ந்துள்ளேன். உள்ளபடியே மனமெல்லாம் மத்தாப்பூ பறக்க மகிழ்ச்சியில் விண்ணில் பறக்கும் உணர்வுடன் நிகழ்வை துவங்குகிறேன். திருமணம் என்ற சொல் பல்வேறு பொருள்களில் கையாளப்பட்டு இருக்கிறது. இல்வாழ்க்கை என்று ஒரு அதிகாரத்தில் சென்னா போதார் மிக அருமையாக அதை விளக்கியிருக்கிறார். இல்லற வாழ்வை மேற்கொண்டிருக்கக்கூடிய நண்பர் இளங்கோவன் போன்றோருக்கும் மற்றும் இந்த நில உலகில் வாழும் பல மனிதர்களுக்கும் அதில் உள்ள குறட்பாக்கள் சால பொருத்தமாக அமைந்திருப்பதை நம்மால் காண முடியும். உதாரணத்திற்கு குறள் 46, அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போவை பெறுவ எவன். இந்த குறளுக்கு நான் மேலே கூறியபடி என்னுடைய நண்பர் ராச இளங்கோவன் வாழும் உதாரணமாக இருக்கிறார் என்றால் அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குறள் 47, இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாரு எல்லார் தலை. இந்த குறட்பாவிற்கும் அவரும் அவரை போன்ற நம்முடன் வாழக்கூடிய பல மனிதர்களும் உதாரணங்களாக நம் முன்னே வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கிறார்கள். அதே போல பல மனிதர்களும் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். தமிழர் திருமணத்தில் இன்றும் இதே அதிகாரம் இல்வாழ்க்கையில் வரக்கூடிய 45வது குறட்பாவான அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற மாதானுபங்கியின் குறட்பாவை நாம் பல பேர் சொல்ல கேட்டிருப்போம், வாழ்த்த கேட்டிருப்போம். இந்த குறளானது எவ்வளவு பொருளை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பதை நினைக்கும்போது வியப்பு மேலிடுகிறது. திருமணம் பற்றி ஒரு இடத்தில் கோமளீஸ்வரன் அவர்கள் குறிப்பிடும்போது, உணர்வுகளின் சங்கமத்திற்கு உள்ளங்களின் ஐக்கியம், திருமணம் என்னும் வசந்த காலம் இருமணம் இணைவதாலே எழில் கூடும் என்று குறிப்பிடுகிறார். உணர்வுகளின் சங்கமத்திற்கு உள்ளங்களின் ஐக்கியம், திருமணம் என்னும் வசந்த காலம் இருமணம் இணைவதாலே எழில் கூடும் என்று கோமளீஸ்வரன் குறிப்பிடுகிறார். அதேபோல கவி காளிராஜ் அவர்கள் அளித்த ஒரு கவிதையை எப்பொழுதும் நாம் நினைவில் வைத்து கொண்டாடலாம். திருமணமாகி புதுமண தம்பதிகள் தங்களுடைய 100வது நாள் விழாவில் கொண்டாட்டத்தில் இருக்கிறார்கள். அந்த கொண்டாட்டத்தின் போது எழுதப்பட்ட கவிதையாக இது இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. கவி காளிராஜ் அவர்களின் கவிதை. கையோடு கை சேர்த்து இதயங்கள் தான் இணைந்து மணவிழா கண்டு அன்பால் அரவணைத்து. கையோடு கை சேர்த்து இதயங்கள் தான் இணைந்து மணவிழா கண்டு அன்பால் அரவணைத்து வாழ்வின் நோக்கத்தை வார்த்தெடுத்து இன்றோடு 100வது நாள் காணும் நீங்கள் ஊரார் வாழ்த்துக்களோடு உலகம் இருக்கும் வரை பிரியா தம்பதியினராய் என்றும் பிரியாமல் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவே என்று வாழ்த்துகிறார்.
சீர்காழி என்ற ஒரு புண்ணிய தலத்தில் திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த ஒரு பாடலை பெரும்பாலான திருமண விழாக்களில் பலரும் பாட நான் கேட்டிருக்கிறேன். ஓதுவார் பெருமக்கள் இந்த பாடலை ஒரு முன்னுதாரணமான பாடலாக திருமணத்திற்காக கூறுவார்கள். அப்படிப்பட்ட பாடலினுடைய பொருள், ஒவ்வொரு முறை இந்த பாடலை பாடும்போதும் அல்லது வாயால் சொல்லும்போதும் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி மனதில் ஏற்படும் என்று அவர்கள் கூறுவார்கள். உயிர்கள் இப்பூ உலகில் வளமோடு இன்ப வாழ்வு வாழலாம், தினந்தோறும் இறைவனை நினைத்து வழிபட யாதொரு குறையுமில்லாத முக்தி இன்பமும் பெறலாம். இத்தகைய பேற்றினை அளிக்கும் பொருட்டே கண்ணுக்கு இனிய நல்ல வளத்தையுடைய கழுமலம் என்னும் சீர்காழி நகரில் பெண்ணின் நல்லாளாகிய உமாதேவியோடு பெருந்தகையாகிய சிவபெருமான் வீற்றிருந்து அருளுகிறான் என்கிறார் அந்த இனிமையான பாடல். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்லதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே, பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. இதேபோல ஆண்டாள் நாச்சியார் அழகுபட அருளி செய்த பாடல் ஒன்றில் கண்ணனே நேரில் வந்து தன் கைத்தலம் பற்றி தன்னை திருமணம் செய்து கொள்ள கனா கண்டதாக தன் தோழியிடம் கூறுகிறாள். வரணமாயிரம் சூழவலம் செய்து, வரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான், வரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான், என் எதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும், பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்டக்கணா கண்டேன் தோழி நான். இதேபோல இன்னொரு பாடலில் மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத, மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாம நிறை தாழ்ந்த பந்தர்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை, மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழி நான், மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழி நான் என்று கூறும்போது எவ்வளவு அழகு! திருமண பந்தம் பற்றி நாம் பல பாடல்களை இப்படி உதாரணமாக காட்டலாம். திரை இசையில் திருமணம் பற்றிய பல பாடல்கள் வெளிவந்து மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பெற்றிருப்பதை நாம் அறிவோம். ஒரு திருமண நிகழ்வில் மணமகளின் தந்தை, தாய், உடன் பிறந்தோர், சுற்றத்தார் மற்றும் தோழியர் என்று பலரும் வாழ்த்துக்களை நல்குவர். அவர்களின் வாழ்த்துக்களே பாடலாக பல திரைப்படங்களில் ஒலித்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அதேபோல மணமகனின் வீட்டிலும் பலரும் வாழ்த்துக்களை பாடலாக வடித்திருப்பதை, அதே பாடியிருப்பதை நாம் நன்கு அறிவோம். அந்த வகையில் காலத்தால் அழியாத சில பாடல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள தலைப்படுகிறேன். முதலில்
திருமணம் என்பது இறைவன் சன்னதியில் நிச்சயிக்கப்படுவது. அந்த வகையில் பின்வரும் பாடல் இன்றும் நம் எல்லோர் நினைவிலும் பசுமையாக இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த பாடல்: கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, ஏஹே ஆஹா லாலா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இப்படி நிச்சயம் செய்து முடித்தவுடன் திருமணத்திற்காக பத்திரிகை அச்சடிக்கப்படுவது எல்லா குடும்பங்களிலும் ஒரு வழக்கம். அப்படி திருமணமானது நிச்சயிக்கப்பட்டு பத்திரிகை அச்சடிக்கப்படுகிறது. அந்த பத்திரிகையையே படத்தில் பாடலாக அமைத்திருப்பார்கள். அந்த திரை இசை பாடலை என்னுடைய கழுதகை நண்பர் திரு ராச இளங்கோவன் பாடுவதாக நான் கற்பனை செய்ததன் விளைவு இப்பொழுது 2வது பாடலாக வெளிவருகிறது. நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு 2056 ஆணித்திங்கள் 15ஆம் நாள், திருவளர் செல்வன் மோதிலால் ராஜாவுக்கும் திருநிறை செல்வி சங்கவிக்கும் நடைபெறும் திருமணத்திற்கு சுற்றம் சூழ வந்திருந்து வாழ்த்தி அருள வேண்டுகிறேன். தங்கள் நல்வரவை விரும்பும் ராச இளங்கோவன் இளங்கோவன் இளங்கோவன். இப்படி ஒரு கற்பனையில் அடுத்ததாக என்ன செய்வார்கள்? மணப்பெண்ணிற்கு திருமணத்தின் போது என்னென்ன செய்ய வேண்டும், திருமணத்திற்கு பிறகு என்னென்ன செய்ய வேண்டும் என்று பெரியோர்கள், உடன் பிறந்தோர், தோழியர் அவர்களெல்லாம் அறிவுரை அறவுரை கூறுவார்கள். அப்படி அமைந்த ஒரு பாடல் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னால் வெளிவந்து எல்லோர் மனதிலும் இடம் பிடித்தது. அந்த பாடல்: கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். சுதியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. நல்ல மனையாளின் நேசம் 1 கோடி, நெஞ்சமெனும் வீணை பாடுமே தோடி. சந்தோஷ சாம்ராஜ்யமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். இப்படி ஒரு சந்தோஷ சாம்ராஜ்யத்தை மணமகளின் இதயத்தில் விதைத்த அந்த அறிவுரை அறவுரை பாடலை தொடர்ந்து மணமகளை மணமேடைக்கு அழைத்து வருவதற்கு மணமகளினுடைய உற்ற தோழியர் செல்கிறார்கள்.
அவர்கள் அனைவரும் மணமகளை மணப்பந்தலுக்கு கூட்டி வருவதற்காக பாடுவதாக இந்த பாடல் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு முன்னால் வெளிவந்து இன்றும் பசுமையாக நம் எல்லோர் மனதிலும் உள்ளது. வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மணக்கோலம் கொண்ட மகளே, புதுமா கோலம் போடு மயிலே, குணக்கோலம் கொண்ட கனியே, நம் குலம் வாழ பாடு குயிலே, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ, வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ என்று குதூகலமாக ஒரு பாடலை பாடி மணமகளை மணமேடைக்கு அழைத்து வருகிறார்கள். அப்பொழுது மணமகளின் தந்தையார் தன்னுடைய மகளை மணக்கோலத்தில் கண்ட பூரிப்பில் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். எல்லா அப்பாக்களுக்கும் மட்டுமே தெரியும் மகளுக்கு அப்பா அடிமை என்று. மணமகளின் தந்தையார் எல்லாவற்றையும் கண்டு பூரிப்படைந்து ஆனந்த கண்ணீர் வழிய ஒரு பாடலை பாடுவதாக திரை இசையில் வெளிவந்த பாடல். மரகதவல்லிக்கு மணக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்கோலம், மரகதவல்லிக்கு மணக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்கோலம், கண்மணி தாமரை கால் கொண்டு நடந்தாள், கண்களில் ஏன் இந்த நீர்கோலம், கோலம் திருக்கோலம், மரகதவல்லிக்கு மணக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்கோலம், கண்மணி தாமரை கால் கொண்டு நடந்தாள், கண்களில் ஏன் இந்த நீர்கோலம். இப்படி மணமகளை பார்த்து பெற்ற தந்தையாகிய அவர் ஆனந்த கண்ணீர் வடிய மாப்பிள்ளை ஊர்வலத்திற்கு தோழியரோடு மகளை அழைத்துச் செல்கிறார். திருமண ஊர்வலம் துவங்குகிறது. வாழ்த்திசையாக மணமகளின் சகோதரன் உடன் பிறந்தவன் பாடுவதாக அமைந்த ஒரு இனிமையான பாடல். பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது, ஏழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது, ஏழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம், கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம்,
உனை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமாம். உனை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமாம். தொழியத்தானை பார் என்று உனை கிள்ள முகம் நாணத்தில் செந்தூர நிறம் கொள்ள. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது என்று உடன் பிறந்தவன் பாட, மணமகளின் முகம் நாணத்தில் செந்தூர நிறம் கொள்ள என்ன நடக்கிறது என்பதை அறிய ஒரு கணம் மறந்து விடுகிறாள். அதே ஊர்வலத்தில் மணமகளிடம் கூறுவதாக மற்றொருவர் பாடும் பாடல். ஊர்வலத்தில் வந்தவர் யார் கூரடி அம்மா, அவள் உடனிருந்த மாப்பிள்ளைதான் யாரடி அம்மா. ஊர்வலத்தில் வந்தவர் யார் கூரடி அம்மா, அவள் உடனிருந்த மாப்பிள்ளைதான் யாரடி அம்மா. மாலை சூடும் மணமகளும் நீதாண்டி அம்மா, மாலை சூடும் மணமகளும் நீதாண்டி அம்மா. இந்த மணமகனை கண் திறந்து பாரடி அம்மா, பாரடி அம்மா. ஓஹோ ஹோ ஹோய். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒருத்தி வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒருத்தி வருவாளாம். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒருத்தி வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒருத்தி வருவாளாம். திருமணம் இனிதே நடைந்தேற மணமகன் மற்றும் மணமகள் ஆனந்த மிகுதியில் பாடுவதாக அமைந்த மற்றொரு பாடல். பூச்சூடி புதுப்பட்டு நான் சூடி மணச்செம்பு கையேந்தி நாம் அங்கே போவோமா. பூச்சூடி புதுப்பட்டு நான் சூடி மணச்செம்பு கையேந்தி நாம் அங்கே போவோமா. மீனாவின் குங்குமத்தை மீனாவின் குங்குமத்தை நான் ஆள வேண்டுமம்மா. மானோடு நீராட மஞ்சள் கொண்டு செல்வோமா. ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா. ஊர்கோலம் போவோமா, உள்ளம் அங்கே ஓடுதம்மா. ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, பொன்னூஞ்சலாடுதம்மா. இப்படி கற்பனை சிறகை விரிக்கவிட்டு புதுமண தம்பதியர் பாடி முடித்து மணமகனின் குடும்பத்திற்கு தம்பதியர் வருகின்றனர். புதிதாக வந்த மணமகளை தன் இனிய குடும்பத்திற்கு வரவேற்பதாக மணமகன் வீட்டார் பாடும் பாடல். மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா என்று அருமையாக பாடி அந்த இனிய ஒரு பாடலை மணமகளுக்காக பாடுகிறார்கள்.
இப்படி திருமணம் தொடர்பாக பல பாடல்கள் நம் நினைவில் வந்து ஊஞ்சலாடும் பொழுது திருமணத்திற்கு தொடர்பான கல்யாணி ராகத்தில் அமைந்த ஒரு அருமையான பாடல் உங்கள் முன்னால் இப்போது. பாசமலரே அன்பில் விளைந்த வாசமலரே, மணமுடிக்கும் நாள் வந்ததோ. பாசமலரே அன்பில் விளைந்த வாசமலரே, மணமுடிக்கும் நாள் வந்ததோ. முத்து மணிச்சரம் மோதிரம் நகைகள் பூட்டவே, முல்லை மலர்ச்சரம் மல்லிகை குழலில் சூட்டவே, வண்ணக்கரங்களில் தாயிவள் வளையல் மாட்டுவேன், சின்ன விழிகளின் ஓரம் எங்கும் மையை தீட்டுவேன். கண்மணியே எங்கள் பொன்மணியே, நல்ல கற்பகமே பெண்மை அற்புதமே, நீ மேடை வந்து மாலை கொள்ளும் வைபோகமே தெய்வீகமே. பாசமலரே அன்பில் விளைந்த வாசமலரே, மணமுடிக்கும் நாள் வந்ததோ. இப்படி நிறைவாக மணமக்களை நெஞ்சமெல்லாம் நிறைந்து வாழ்த்துமாறு ஒரு பாடலை பாடி நிகழ்வை நிறைவு செய்ய இருக்கிறேன். அந்த பாடல்: 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும், சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒன்றுக்கொன்று பக்கத்தில் பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும், மொத்தத்தில் கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும், சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும் என்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி என்னுடைய மாணவனின் திருமணத்தை மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக அமையச் செய்த அன்பு சகோதரர் திரு ராச இளங்கோவனுக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். அன்பு நெஞ்சங்கள் அனைவரும் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்வாங்கு வாழ வாழ்த்துவீராக. வாழ்க வளமுடன். நன்றி.